Hey guys, வணக்கம் and welcome back to my channel Just Wow Updates. பொதுவா வீட்ல சோஃபா ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம வெளியில ஆளுங்கள கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணிக்குவோம். அப்படி இல்லன்னா வந்து எக்ஸ்சேஞ்சோ, இல்ல அத வித்துடுறது அந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். ஸோ அந்த சோஃபா வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணா அது வந்து எவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஸோ எஸ். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சோஃபா ரிப்பேர் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு டிஐஒய் தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டு சோஃபா குஷன், எலாஸ்டிக் எல்லாமே டோட்டலி டேமேஜ் ஆன ஒரு சோஃபா வந்து நாங்களே எப்படி வீட்லேயே ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சோஃபா அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஒரு டே வந்து ஒரு கம்ப்ளீட் டேவே வந்து ஒரு சோஃபால ஸ்பெண்ட் பண்ணுறவங்களாம் நெறைய பேர் இருப்போம் நம்ம. அதுலேயும் இந்த கோவிட் டைமில் நம்ம சோஃபால நெறையவே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அப்போ அந்த சோஃபா வந்து ஒரு பிரச்சனைனா நம்மளே ரிப்பேர் பண்ணி அதை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எவ்ரி டைம் நம்ம அந்த சோஃபாவை பார்க்கும்போதெல்லாம் வந்து இதை நம்ம தான் செஞ்சோம் அப்படின்னு நம்மளே நம்மள பெருமையாக நினச்சிக்கலாம். நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லலாம், இதை நாங்கள் தான் செஞ்சு வச்சுருக்கோம், ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நாங்கள் வந்து என்னெல்லாம் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் மெட்டீரியல்ஸ் இதுக்காக கலெக்ட் பண்ணோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து சோஃபாவோட பாட்டம் சைடில் தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து லேட்டஸ்ட் மாடல் சோஃபாஸ், இந்த நம்ம குஷன்லாம் வச்சு வருதில்ல, இந்த பழைய மாடல் சோஃபாவில் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்கு பஞ்செல்லாம் நார் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல் சோஃபாஸ் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி குஷன் வச்சு தான் வருது. அதுக்கு வந்து எலாஸ்டிக் தான் கொடுத்துருப்பாங்க கீழே அந்த கிரிப்புக்காக. ஸோ வந்து இந்த எலாஸ்டிக் தான் வந்து டே பை டே நம்ம யூஸ் பண்ண அந்த எலாஸ்டிக் வந்து வீணாயிடும். ஸோ நம்ம வந்து எலாஸ்டிக் சேஞ்ச் பண்ணணும். ஆல்சோ வந்து எங்களோட சோஃபா வந்து கவர் வந்து மேலே வெயில் பட்டு அது வீணாயிடுச்சு. ஸோ அந்த கவரும் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது இல்லாமல் வந்து உள்ளே வந்து குஷன் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். குஷனும் வந்து ஃபுல்லாகவே வந்து ரொம்ப சப்பையான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அடியில் வந்து ஒரு கிளாத் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு சீனில் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த அதில் வந்து ஸ்டேப்லர் தான் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி சோஃபாவில் ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய சைஸ் பின் ஸ்டேப்லர் தான் போட்டிருப்பாங்க. அதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எடுத்துட்டு அந்த எலாஸ்டிக்கெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்பாஞ்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எலாஸ்டிக்கை தான் வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து சைடில் ஃபுல்லாகவே வந்து ஸ்டேப்லர் போட்டுட்ருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட வேண்டியதான். ஒன்ஸ் இந்த கிளாத்து அடியில் வந்து கிளாத்து, குஷன் இதெல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா எலாஸ்டிக்கும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா வந்து இப்போ நியூ எலாஸ்டிக்ஸ் போட போகிறோம். நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம டைட்டாக அந்த எலாஸ்டிசிட்டி எவ்வளோ இருக்குது நமக்கு தேவையான அளவுக்கு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து நல்லா டைட்டாக வச்சு ஸ்டேப்லர்ஸ் போட்டுற வேண்டியதான். இப்போ இதுக்காக வந்து அந்த எலாஸ்டிக் ரோல் வாங்கியிருக்கோம் நாங்கள். அதோட விட்த் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சஸ்ஸு. இந்த ரோலு அப்புறம் வந்து அந்த ஸ்டேப்லர் கங்காரு ஸ்டேப்லர் வாங்கியிருக்கோம். நல்லா பெரிய சைஸாக இருக்கும் ஸ்டேப்லர் பின்ஸு. இது வந்து நம்ம சோஃபாவில் சைடில் எல்லாமே வந்து மோஸ்ட்லி ஸ்டேப்லர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான். இந்த ஐட்டம்ஸ் தான் வந்து இந்த ப்ராசஸ்க்கு நமக்கு தேவைப்படுது. இது இல்லாமல் வந்து குஷன் சொன்னேன்ல, ஸோ சோஃபா குஷன்னு சொல்லிட்டு நம்ம கடையில் கேட்டால் கிடைக்கும். சோஃபா இந்த ஷாப்லலாம் கேட்டாலே கிடைக்கும். இது இல்லாமல் வந்து அந்த டாப் லேயர் கிளாத் மெட்டீரியல் வந்து ரெக்ஸின் அந்த மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து எங்கள் சோஃபா கலர் பார்த்திங்கன்னா பிளாக்கு. ஸோ அதே மெட்டீரியல் மேட்ச் பண்ணுற மாதிரி தான் வந்து நாங்கள் மெட்டீரியல் பார்த்து வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ இல்லை என்டையர் சோஃபா கலரே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட பாசிபிள் தான். நம்ம வந்து டோட்டலாக வேறு கலர் மெட்டீரியல் வாங்கி கூட நம்ம சோஃபா கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
எலாஸ்டிக்ஸ்லாம் வந்து நம்ம வெர்டிகலா போட்டு முடிச்சதுக்கப்புறம், அதே மாதிரி ஈக்குவல் ஸ்பேஸஸில் ஹாரிசான்டலாவும் வந்து நம்ம போட போறோம். இப்போ எலாஸ்டிக் வந்து வெர்டிக்கல், ஹாரிசான்டல் 2 சைட்லேயும் போட்டு முடிச்சதுக்கப்புறம், ஆல்ரெடி இருந்த குஷன் கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம் குஷன் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு குஷனோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துட்டு, கீழ் லேயர் வச்சுட்டு, அடுத்து ஆல்ரெடி இருந்த லேயர் கீழே வந்து ஒரு புது லேயர் தான் வைக்க போகிறோம் சின்னதாக வச்சுட்டு, ஆல்ரெடி இருந்த பழைய ஃபோம் அதை ஃபுல்லாக வச்சுட்டு, அகெயின் வந்து புதுசாக இன்னொரு லேயர் குஷன் ஆட் பண்ணுறோம் கொஞ்சம் திக்னஸ்க்காக. அதை வச்சுட்டு நம்ம அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது. மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தாச்சு. அதுக்கான குஷன்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து கம் போட்டு தான் வந்து ஒட்டி வைக்கணும், இந்த குஷன் ஏரியாவுக்கு மட்டும். ஸோ அதுக்கு வந்து இந்த புல் பாண்ட் அப்படிங்கிற ரப்பர் அடசிவ் தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம எங்கெல்லாம் வந்து பேஸ்ட் பண்ணி வைக்கணுமோ அப்படின்றதெல்லாம் பார்த்து பேஸ்ட் பண்ணிட வேண்டியது.
அவ்வளோதான். இப்போ வந்து குஷன், கீழே எலாஸ்டிக் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ 2, 3 லேயர் நம்ம புதுசா ஆட் பண்ணியிருக்கிறதுனால, ஒரு கிரிப்க்காக நாங்க சும்மா ஒரு கிளாத் மாரி போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அது ஒரு நல்ல கிரிப் குடுக்குன்றதுனால. அத முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கீழ இருந்து ஃபர்ஸ்ட்டு கீழ இருக்க லேயர க்ளோஸ் பண்ணிட்டு, நம்ம வந்து மேல் வழியா இழுத்து, நம்ம இப்போ புதுசா வாங்கியிருக்க ரெக்ஸன் மேல இருக்க கிளாத்த வாங்கியிருக்க ரெக்ஸன போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். போட்டுட்டு நம்ம இழுத்து ஸ்டேப்லர் தான் பண்ணணும். இந்த கிளாத்துக்கு ரெக்ஸன் கிளாத்துக்கு ஸ்டேப்லர் தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ அவ்வளோதான். நம்மளோட ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. நம்ம ஃபுல்லா கம்ப்ளீட்டா இழுத்து கீழ்ப்பக்கம் இந்த ஒரு லேயர் வந்து ஸ்டாப்லர் போடணும். ஃப்ரண்ட் சைட்ல. ஸோ எவ்வளோ வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணணுமோ ஃபுல்லா ஸ்ட்ரெச் பண்ணி டைட்னஸ் குடுத்து, நம்ம வந்து ஃபுல்லா ஸ்டேப்லர் பண்ணிட வேண்டியதான். ஒன்ஸ் அது முடிஞ்சுட்டா நம்மளோட சோஃபா வந்து கம்ப்ளீட்டா ரெடி ஆயிடும். ஸோ ரொம்ப ப்ரொஃபஷ்னலா இல்லனாலுமே வந்து நமக்கு வந்து நம்ம பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நம்ம வந்து நம்ம வீட்ல நம்ம 2, 3 பேர் சேர்ந்து பண்ணுறோம் அப்படிங்கிற வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஒரு நல்ல மெமரீஸ் கிரியேட் ஆகும். ஸோ இந்த ஒர்க் வந்து ஃபுல்லாவே என் ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து சோஃபாவ ஹோல்ட் பண்ணுறது, திங்ஸ் ஏதாவது வேணும்னா எடுத்து குடுக்குறது, இந்த மாதிரி ஹெல்ப் தான் பண்ணிட்டுருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் வந்து இத கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி குடுத்துருக்காங்க. எங்களுக்கு இது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாவே இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஆ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. இது மாதிரி இப்போ இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்குறதுக்கு மத்தவங்களுக்கு யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னு நீங்க நினச்சிங்கன்னா, இந்த வீடியோவ ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.